ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு சாய் கவின் கிச்சன். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச காலிஃப்ளவர் வச்சு ரொம்ப ஒரு அருமையான ரெசிபி காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த டேஸ்டி அண்ட் ஜூஸியான காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை நம்ம கர்ட் ரைஸ், ரச சாதம், சாம்பார் சாதத்து கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ காலிஃப்ளவர் இப்போ சீசனுங்கிறதுனால ரொம்பவே சீப்பாக கிடைக்கிது. ஸோ இந்த டைமில் நீங்களும் காலிஃப்ளவர் வாங்கி இந்த மாதிரி ஒரு அருமையான காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி காலிஃப்ளவரை இந்தமாதிரி மீடியம் சைஸ் துண்டுகளாக கட் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் சுடு தண்ணியில் போட்டு வேக வைக்கணும்லாம் தேவையில்லை. ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் ஏதாச்சும் பூச்சி ஏதாச்சும் இருந்தனாலும் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் சுடு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா ரன்னிங் வாட்டரில் ஒரு முறை அலசி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுலில் 1/2 கப் அளவு மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட 1/4 கப் அளவு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான பேட்டராக இது மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே ரொம்ப தண்ணி சேர்த்துற வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்மளுடைய பேட்டர் இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவரில் நல்லா ஃபுல்லாக கோட் ஆகிற அளவுக்கு எல்லா இடத்துலையும் இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த காலிஃப்ளவரில் நம்மளுடைய பேட்டர் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கோட் ஆகாது. அதனால் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம காலிஃப்ளவரை நல்லா இந்த மாதிரி பேட்டரில் எல்லா இடமும் கோட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் கழித்து இதை நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம கோட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வச்சு 2 பக்கமும் நல்லா திருப்பி விட்டு காலிஃப்ளவரை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இப்போ ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துருச்சு. இந்தளவு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா காலிஃப்ளவரை தனியாக எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இதுவே எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. நான் இந்த காலிஃப்ளவர் ரெண்டுத்தையும் 2 பேட்சாக பொரிச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக நம்ம பெப்பர் மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் நம்ம காலிஃப்ளவர் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேருந்தே ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கூடவே 2 வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது இந்த அளவு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து வெங்காயத்தையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் 1/2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா இது கூட 1 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் இந்த எண்ணெயிலே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ஆட் பண்ணி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இதை மீடியமான ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்தளவு உங்களுக்கு வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ஆயிலில் சேர்த்து பொரித்து எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை அதில் ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தோட நல்லா சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் இந்த வெங்காயம் இந்த காலிஃப்ளவர் நல்லா கோட் ஆகிறதுக்கு கொஞ்சமாக தேவைப்பட்ட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த வெங்காயம் இந்த காலிஃப்ளவர் நல்லா கோட் ஆகி இருக்கும். பாருங்கள், இப்போ நான் எண்ணெய் சேர்த்து வதக்கிட்டேன். வதக்கினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ஆனியன் காலிஃப்ளவரோட நல்லா இப்போ கோட் ஆகிருக்கு. இப்போ இதில் நம்ம பெப்பர் ஃப்ரைக்கான மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். நான் இது கூட 1 ஸ்பூன் அளவு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். பெப்பர் பவுடர் நல்லா ஃப்ரெஷ்ஷான இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த பொடி எல்லாமே என்கிட்ட ஆல்ரெடி
பவுடர் பண்ணியிருந்ததுனால டேரெக்டாக அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா அந்த காலிஃப்ளவரில் கோட் ஆகிற அளவுக்கு நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு அந்த மசாலாலாம் அதில் ஆட் ஆகும். நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ண அந்த ஸ்பைஸ் பவுடர் எல்லாமே வந்துட்டு காலிஃப்ளவரில் நல்லா கோட் ஆகி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருக்குங்க. லாஸ்ட்டாக இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். ரொம்பவே டேஸ்டான ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை அல்லது காலிஃப்ளவர் பெப்பர் மசாலா இப்போ சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சூடான சாதத்தோட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். லெமன் ரைஸ், கர்ட் ரைஸ், ரச சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்ல காரசாரமான ஒரு புதுமையான ரெசிபி காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரையை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நான் நிறைய சைட் டிஷ் ரெசிபிஸ் வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபிஸ்க்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அனைத்து வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் மீட் பண்ணுறேன். Until then, take care. Bye.